ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம தாமோதரோட ஃபோர்த் பார்ட் தான். இந்த பார்ட் 1, 2, 3, 4 நம்ம கன்வீனியன்ஸ் கோசரம் பண்றோம். இது எல்லாமே ஒரே நாள் தீபாவளி அன்று காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இந்த ப்ராசஸ்ல இருக்கோம். நம்ம எல்லாருமே பிருந்தானுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டோமா. இப்போ என்ன ஆகுது அப்படின்றத பார்க்கணும். அதாவது கிருஷ்ணர் ஒரு தடவை அம்மா பால் கொடுக்கலன்னு அம்மா கவனிக்கலன்னு அழுகிறாரு. அப்புறம் அம்மா பால் கொடுத்த அப்புறம் பால் பொங்குதேன்றதால அவரை கீழே வச்சுட்டாருன்றச்சே அழுகையோட கோவத்துல போய் எல்லாத்தையும் உடைச்சிடுறாரு. இப்போ இந்த குழந்தை குடு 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 குடுன்னு ஓடி போய் எல்லாம் பண்றதே தவிர அம்மா கிட்ட பயந்த குழந்தை. அதனால கொலுசுக்கு அந்த சப்தம் கூட தெரியாம யசோதாமாயி போறாங்க. இப்போ அவங்க போட்டிருக்கிற நகைகள், ஆரணங்கள், எல்லாமே வஸ்துக்கள் எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட பேசிக்கிறாங்க. நான் பெட்டரா, நீ பெட்டரா, அவங்க இன்னும் பெட்டர் அப்படின்னு. இப்போ என்ன டிஃபரன்ஸ்னா, நம்ம பௌதிகத்துல நம்ம எல்லாம் காம்படிஷன் பண்றச்சே நான் தான் பெஸ்ட்ன்னு ப்ரூவ் பண்ணிப்போம். ஆனா அங்க எப்படின்னா நீதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்றாங்க. சாந்த ரசத்துல இருக்கிற நகைகளை பார்த்தோம். இப்போ கிருஷ்ணரோட அந்தரங்க சக்தி ஆன சக்திகளை பார்க்கலாம். இப்போ அந்தரங்க சக்தி ஒண்டிதானா இருக்குன்னா இல்ல பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, ததாக்ஷ சக்தி இருக்கு. இப்போ நம்ம எல்லாத்த பத்தி பேச போறது நம்ம அந்தரங்க சக்திகள் எப்படி இந்த லீலைக்கு உதவுதுன்றத நம்ம பார்க்க போறோம். சோ அந்தரங்க சக்தி லீலைக்கு எப்படி உதவுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம ஸ்டார்ட் பண்றதே என்ன, கிருஷ்ணரோட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா இச்சா சக்தி. பிடிச்சது அப்படின்னு சொன்னா என்னன்னா, அவருக்கு அவரோட மெயின் ப்ரொஃபஷன் என்ன, அவரோட மெயின் ஜாப் வெண்ணெய் திருடுறது. வெண்ணெய் திருடுறது. பாத்துக்கோங்க, அதெல்லாம் நம்ம அந்த மத்ததெல்லாம் செகண்டரி. பிரைமரி அப்படின்னு சொன்னா அவர் முதுமுக கடவுள் மாதிரி முது வேலை என்ன அப்படின்னா வெண்ணெய் திருடுறது அப்படின்றது நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அதனால அந்த வெண்ணெய் திருடுறதையும் கொஞ்சம் செகண்டரி ஜாபா அது தனியா திருட மாட்டார் அவர். எதுவுமே டிவோட்டி அசோசியேஷன் நம்மளுக்கு இல்ல. ப்ரீச் பிராக்டிஸ் வாட் யூ ப்ரீச் என்ற மாதிரி கிருஷ்ணர் ப்ரீச் பண்ற மாதிரி அவரும் அதை பிராக்டிஸ் பண்ணுவார். சோ அவர் திருடுறதும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட தான் போய் திருடுவார். இப்போ அவரோட இச்சா சக்தி என்ன சொல்றதுன்னா, யசோதாமாயி மாமா கிட்ட மாட்டினா நம்மளுக்கு மசாலா தோசை கிடைக்கிறது ஒன்றும் இல்லாம நம்மள ரூம்ல கீம்ல போட்டாங்கன்னா, கட்டி கிட்டி போட்டாங்கன்னா எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இப்போ நிஜமாவே அந்த ஆசை ஒரு சைட்ல, பயம் ஒரு சைட்ல, துக்கம் ஒரு சைடு, அம்மா பெரம்பு கொண்டு வந்திருக்காங்கன்னு எல்லாத்தையும் அழுறாரு. அப்போ அவர் கண்ல இருந்து தண்ணியா வழியுதான். அவரோட அவரோட நம்ம சொல்லுவோம் இல்லையா, மையெல்லாம் கொட்டி கொட்டி அழுகுது. ஆனாலும் அவர் அவ்வளவு கியூட்டா இருக்காரு. சரி மாதாஜி, நம்ம எல்லாம் மை கொஞ்சம் போனாலே அசிங்கமா இருக்கணும், நம்ம அப்படிதான் நம்ம பௌதிகத்துல இருக்கோம். கிருஷ்ணர் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ அவர் திரும்பி பாக்குறாரு தவிர திரும்பி யசோதாமை முகத்தை பார்க்கல, குச்சியதான் பாக்குறாங்க அப்படின்னு. சோ இவர் இப்படியே ஓடுறாரு. ஆனா அவரோட சங்கல்ப சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொல்வீங்க கொலுசு எப்படி சப்தம் கேட்காம அவருக்கு இருக்கும். ஏன்னா அவருக்கு எல்லாமே கேட்கும். ஹி வில் நோ எவ்ரிதிங். பரமாத்மாவா யசோதாமை மனசுல கூட இருக்காருன்னா இங்கதான் லீலா சக்தியோட ரோல் இருக்கு. இப்போ லீலா சக்தி என்னன்னா, கிருஷ்ணருக்கே தெரியாம சர்ப்ரைஸ் பண்றதுதான் லீலா சக்தியோட பவர். இப்போ அவரோட கிருபா சக்தி அவரோட என்ன மீன் இச்சா சக்தி அன்றது ஆசையை நிறைவேற்றுறது. அவரோட ஆசையை நிறைவேற்றுறது வெண்ணையை திருடுறது. லீலா சக்தி என்ன பவர்னா அவருக்கு சர்ப்ரைஸ் ஷாக் எல்லாம் கொடுத்தது. நிறைய தடவை நம்ம பார்த்திருப்போம். இப்போ கோபாக்களோட அவர் சாப்பிடுறச்சே, அப்போ திடீர்னு அந்த பிரம்ம விமோச்சன லீலால பாத்தீங்கன்னா திடீர்னு கோபாக்கள் காணலன்னு அவருக்கு பயம், டென்ஷன் எல்லாம் வந்துடும். இதெல்லாம் உண்மையா அவர் அந்த பௌதிகர்கள இருக்கிறவங்களோட அந்த நேச்சர் சொல்லுவோம் இல்லையா, அந்த சுபாவத்தை அனுபவிக்கிறதுக்கு அவர் ஒரு குழந்தை ஸ்தானத்தை எடுத்தால் அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் பாவம் இருக்கும், மனிதர் ஸ்நானம் எடுத்தா அந்த மனிதருக்கு என்னெல்லாம் பாவம் இருக்கும் அதெல்லாம் அவர் அனுபவிப்பார். ஏன் எல்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா அவரோட பர்பஸே அதானே. அவர் ஹி வாண்ட்ஸ் டு என்ஜாய் அண்ட் ரிலிஷ் எவ்ரிதிங். அவர் எல்லாமே ரிலிஷ் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா அவர் எல்லாத்தையும், அவருக்கு துக்கம் சந்தோஷம் எல்லாமே அவர் என்ஜாய் பண்றாரு. ஆனாலும் அவர் நிர்குணவாளி, 3 குணத்துக்கும் அப்பாற்பட்டவர். இப்போ இங்க என்ன சின்ன ட்விஸ்ட் அப்படின்னா, நகைகள் எல்லாம் போச்சு இல்லையா, இப்போ சக்திகளோட காம்படிஷன்ல இச்சா சக்தி அவரோட ஆசையை கட்டி போட முடியாம ஓடுறது. ஓகே, நெக்ஸ்ட் சக்தி என்ன அப்படின்னா லீலா சக்தி அவருக்கு ஷாக் கொடுத்துது. அதாவது அம்மா வர்றாங்க, டொயின் டொயின் டொயின்னு வழுக்கு பின்னாடி இருந்து பிடிக்கிறாங்க. அப்பா மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அவருக்கே தெரியாம தக்கு புக்குன்னு நமக்கு திக்குன்னு யாராவது வந்தா
இந்த திக்கும் ஆகுது. இது ஏன்னா லீலா சக்தி. இப்போ அவரோட சங்கல்ப சக்தி வருது. என்னன்னா, என்னோட சங்கல்பம் நீயா நானா, என்ன ஆனாலும் நான் உன்கிட்ட மாட்ட மாட்டேன். ஏன்னா என்னோட பிரைம் ஜாப் இருக்கே, புரிஞ்சுக்கோங்க. நான் போகணும், வெண்ண திருடணும், நான் ஆடணும், இந்த மாதிரி நிறைய செயல்கள் இருக்கு இல்லையா? அதனால அவரோட லீலா சக்தியில விட்டு, அதுவும் லீலாவோட எக்ஸ்டென்ஷன் சக்தி தான். ஓகே, அதாவது சங்கல்ப் சக்தின்றது வேற, ஆனா எல்லாமே ஒரு பார்ட் ஆஃப் த லீலா ஓடுறது. ஏன்னா இப்பவும் லீலா சக்தி டாமினேட் பேரலா. இப்ப நீங்க கண்ணு கேட்பீங்க, என்ன மாதாஜி நீங்க வந்து லீலா சக்தியோன்றீங்க, சங்கல்ப் சக்தியோன்றீங்கன்னு. இப்போ ஒரு சக்தி ஒரு டைம்ல தான் இருக்கும்ன்ற ரூல் இல்லை. ஒரே டைமும் மல்டிபிள் சக்திகள் இருக்கும். அது எப்படி? நம்ம மல்டி டாஸ்கிங் பண்ணலையா? ஒரு சைட்ல நீங்க எல்லாம் என் கதையை கேட்டுட்டு, இன்னொரு சைட்ல வந்து அங்க பாலை கலக்கிட்டெல்லாம் இல்ல. நம்மளே 2 வேலை செய்யறச்சே 2 சக்திகளால பண்ண முடியாதா? அதனால அவங்களும் 2 சக்திகள் ஒரே டைம் ஆகுது. சோ லீலா சக்தி பர்மனண்டா ஆடிட்டு இருக்கு. இப்ப சங்கல்ப் சக்தி அம்மா கிட்ட மாட்ட மாட்டேன்னு ஓடுறது. இப்போ ஓடுற சக்தியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஓடுற ஸ்பீட்ல அம்மாவால முடியல. அவங்களுக்கு வந்து மூச்சு திணறுது, எல்லாமே ஆயிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து இப்ப வந்து டிசைட் ஆயிட்டாரு. போன தடவை நம்ம அட்வைஸ் பண்ணோம் இல்லையா, திரும்பி எல்லாம் பார்க்க கூடாதுன்னு. அதனால திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பலராமோட ரோலும் நம்ம பார்த்தோம். ரொம்ப தூரத்துல கிருஷ்ணர் போனாருன்னா யசோதா மையோட கஷ்டம் ஆயிடுமே அப்படின்றதால அந்த பூமியோட இடத்தையே கிட்டதாக்கிடுவார். இப்போ ரொம்ப தூரமா இல்லாம ரொம்ப கிட்ட வந்தா கிருஷ்ணருக்கு ஏறுது இல்லையா, அச்சோ என்னோட கிருஷ்ணர் பயப்படுறாருன்னு சொல்லிட்டு அவர் பூமியோட இடத்த கொஞ்சம் தூரமாக்குவார். இவரோடு பலராமோட அதான் இப்ப இது என்ன சக்தி அப்படின்னு வரும். பலராம் என்ன சக்தி? கிருஷ்ணர்ல இருந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷனா வர பலராம் இந்த பௌதிக உலகம் உண்டி இல்லாம அந்த நம்ம பாக்குற பரா அபாரா உலகங்கள், டிரான்சிடென்டல் உலகம், 4ல் ஒரு பாகுதான் நம்மளோட பௌதிக உலகம். 3 out of 4 வந்து நம்ம சொல்ற ஸ்பிரிச்சுவல் ஸ்கை, தெய்வீக உலகம். இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைனர், என்ன வேணா சொல்லிக்கோங்க, இன்ஜினியர், எல்லாமே பண்றது அந்த ஹீரோ யாருன்னா நம்ம பலராம் தாவு தான். இப்போ வந்து இது ஆயிட்டு இருக்கா. இப்போ என்ன ஆகுது, இப்படியே போனா என்ன ஆகும் அப்படின்றச்சே, நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கிருபா சக்தி வருது. இந்த லீலா சக்தி, சங்கல்ப சக்தி, இச்சா சக்தி எல்லாம் ஒரு சைட்ல விடலாம். ஆனா இந்த கிருபா சக்தியே பாவமே இந்த யசோதமைக்கு மூச்சு வாங்குது. காலையில இருந்து ஓடி ஆடி அவங்களுக்கு வேர்த்து, கண்ணுல தண்ணி, டயர்டு, எக்ஸாஷன். ஏன்னா காலையில இருந்து வேலை செய்யறாங்க, கரெக்டா? அதை விட பெரிய வேலை இவங்க. அதோட பயம் அவங்களுக்கு, ஏன்னா இவர் வனத்துக்கு ஓடி போயிட்டு வராளே. ஏன்னா சொன்னாரே குரங்கோடயே இருக்க வேண்டியவன், இவன் திடீர்னு ஓடிட்டான்னா நந்த மகாராஜ் வேற இல்லாதப்போ நான் போய் எங்க பிடிக்க அப்படின்னு அந்த பயத்திலயும் இருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து கிருபா சக்தி என்ற சக்தி வருது. என்ன அப்படின்னா அடிக்கடி வரும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வருது. என்னன்னா ஓகே கிருஷ்ணர் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து கரெக்டா கிருஷ்ணரை பின்னாடி இருந்து பிடிச்சிடுவாங்க. அச்சோ அப்படின்னு மாட்டிக்கிட்டார் கிருஷ்ணர். இப்போ மாட்டின அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒன்னும் ஆகல இல்ல, அவ்வளவுதான் காலி. இப்ப வந்து மாட்டிட்டு என்ன பண்றது, பனிஷ்மெண்ட் டைம். அம்மாக்கு என்னமோ கருணை சக்தி இருக்கிறதாலதான் அந்த பெரம்பையும் தூக்கி போட்டாங்க. ஆனா விடக்கூடாதுன்றது இது கோபம் உண்டி இல்ல, பயமும். நம்மளோட வீட்டுக்குள்ள வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ணாலே இவன் என்னமோ போய் திருட்டுத்தனம் பண்றான். இப்போ நம்ம வேற தெரியாம நம்ம என்ன சொன்னோம், நீ வனத்துக்கூட இருக்கணும் அப்படின்னா, அம்மா நீ தானமா சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படி இன்னசென்டா போயிடுவார்ல. அந்த மாதிரி போயிட போறாரே கிருஷ்ணரு அப்படின்ற பயத்துல குழந்தைக்கு பாவம் தெரியாது அப்படின்னு, அது நம்ம சொன்ன வார்த்தையும் தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படியாவது பிடிச்சிடணும், அவன் மறக்கிற வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாம் ஸ்ட்ராட்டஜி போட்டு போறா. அப்போ வந்து பின்னாடி பிடிச்சிடுறாங்க. இப்போ நினைக்கிறாங்க நான் வந்து இவனை இப்படியே விடக்கூடாது, கட்டி போடணும். இப்போ நம்ம பார்த்தோம் இச்சா சக்தி அவரது மறுபடியும் பிளே ஆகுது. என்னன்னா ஐயோ நான் இருக்கக்கூடாதுன்னு. சங்கல்ப சக்தியும் பிளே ஆகுது. என்னன்னா நான் வந்து மாட்டக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் லீலா சக்தி, இது எல்லாமே நிஜமான லீலைகள் அவர் அனுபவிக்கிறதுக்கும் நம்ம அனுபவிக்கிறதுக்கும். இப்போ இத்தனை பேர் ஏன் இந்த ரோல் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும். அது எதுக்குன்னா கடைசியில நம்மள இருக்கிற ஏதோ கொஞ்சம் நல்ல மனசு இருக்கிறவங்கள நம்ம திரும்பியாவது எடுத்துன்னு போயிடலாமே அப்படின்ற எண்ணம் கிருஷ்ணருக்கு. அதனாலதான் எல்லா லீலைகளும் இங்க மனித பிறவியா இருந்து ஆடுறாரு. இல்லையே மாதாஜி, யார் சொன்னாங்க அவர் வந்து மனிதன் தான், பாருங்க குழந்தை மாதிரி அழுறாருன்றதாலதான் பகவத்கீதால கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, அவஜானந்தி மாமூடா மானுஷம் தரும் ஆசிரிதாக
பரபிராமம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். அதாவது அவஜானந்தி மாமுடா, மூடர்கள் முட்டாள்கள் என்ன வந்து மனிதன் தான் நினைக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை இதெல்லாம் பண்ண முடியுமான்னு ஒரு ஜென்ரலா நம்ம நினைச்சாலே, 6 நாட்களில் பூத்தனாவை கொலை பண்ணாரு. 6 நாட்கள்ல நம்மள கடிக்கிற ஒரு எறும்ப கூட நம்மளால அழிக்க முடியாது, ரைட்? அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நம்ம ரொம்ப அவரை வந்து கொஞ்சம் புத்தி, ரொம்ப முட்டாள்களே சொல்றோம்னா ஒரு ஆவரேஜ் கெப்பாசிட்டி இருந்தாலும் கிருஷ்ணர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்னு தெரியும். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட்னு தெரியலன்னா கூட அட்லீஸ்ட் நம்ம நினைக்கிற ஒன் ஆஃப் த தேவர்கள், ஒன் ஆஃப் த டெமிகாட் அந்த லெவலுக்காவது நினைச்சுப்போம். அதுவும் தெரியலன்னா என்ன சொல்றதுன்றதாவது அவர் முட்டாள்கள் அப்படின்ற கேட்டகரியில போட்டாரு. இப்போ இவ்வளவு கியூட்டா இருக்கிற கிருஷ்ணரு இந்த சக்தியெல்லாம் இருந்து இச்சா சக்தியான தன்னோட ஆசையை நிறைவேற்றணும், சங்கல்ப சக்தியாக என்ன ஆனாலும் கட்டி போட முடியாது, லீலா சக்தி சர்ப்ரைஸ் பண்ணணும், இதெல்லாம் தாண்டி கிருபா சக்தி வருது. இப்படி கஷ்டப்படுற யசோதா மையி ஏன் கஷ்டப்படணும் பாவம்? அவங்க கிட்ட இருந்து நம்ம கிருஷ்ணரை காப்பாத்தணும்னு இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அவங்க பாவம் இல்லையா? அவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மூச்சு எல்லாம் வாங்குது. அதனால கிருபா சக்தி என்னன்னா துப்புன்னு கிருஷ்ணரை மாட்டி வச்சிருது. அவங்க பின்னாடி எடுத்து கட்டி பிடிச்சிட்டு அவரை கயிறுல கட்ட நினைக்கிறாங்க. இப்போ கருணையோட கிரேட்னஸ் இதுதான். அதாவது கிருஷ்ணரோட கியூட், அதாவது என்னன்னா எவ்வளவு கருணையோட இருக்காருன்னா அவர் மாட்டினாலும் பரவாயில்லன்ற மாதிரி அவர் சக்திகள் ஆடுது. என்ன நீங்க இப்போ தானே அவர் இல்ல சக்திகள்னு, சக்தி ஒன்று என்ன அவரோட அந்தரங்க ஆசைகள் தான், ரைட்? இப்போ நெக்ஸ்ட் வரப்போகுது கிருஷ்ணரோட மறுபடியும் சங்கல்ப் சக்தி. சோ நான் மாட்டிட்டேனே, மறுபடியும் என்னோட மெயின் ஜாபை விட்டுட்டு போறேனே, திருடுறதும் விளையாடுறதும். நீங்க எப்படி கட்டுறது? நான் கட்ட விட மாட்டேன், ஆனா நான் ஓடவும் மாட்டேன். ஏன்னா நீங்க தான் வின்னர். நம்ம சொல்லல யூ ஆர் த வின்னர், நீ என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு அவர் வந்து ஓகே வின்னர் ஸ்தானத்தை கொடுத்துட்டாங்க அம்மாக்கு. சைலண்ட் ஸ்தானத்தை இருக்காரு, நீ கட்டிக்கோ அப்படின்னு அதே இடத்துல நம்ம சொல்வ மோட்டார். அதாவது அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிரைண்டிங் மிஷினோ சுமித்தோ மிக்சியோ எல்லாம் இல்ல. அந்த பின்னாடி தெரியுது இல்லையா பொம்மையில பாருங்க, ரைட்? அந்த பிக்சர்ல என்ன தெரியுதோ அந்த அதை வச்சுதான் கட்ட போறோம். இப்போ நம்ம எல்லாம் கேட்போம், இப்போ தாமோதரா அப்படின்றது என்ன அர்த்தம்? தாமா அப்படின்னா கயிறு, தரா உதரா அப்படின்னா வயிறு. இந்த கயிறை கொண்டு அவர் வயிறை கட்டி போடுறதா இந்த பர்டிகுலர் லீலை. சோ இப்போ வந்து அவரோட சங்கல்ப சக்தி எவ்வளவு பவர்ஃபுல்லனா, யசோதாமயி கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க, கட்டிக்கொண்டே போயிட்டு இருக்காங்க. கட்டுறது நின்றுச்சா அப்படின்னா நிக்க முடியல. ஏன்னா கயிறு ஷார்ட் ஆயிடுச்சு. என்ன மாத்துச்சு? அவர் வயிறு குட்டி தானே? ஆமா, அவர் வயிறு பெருசும் ஆகல குறுகவும் இல்ல, ஆனா அதே சைஸ்ல இருக்கே தவிர கயிறு பத்த மாட்டேங்குது. இவங்க வந்து யசோதாமயி அவங்க வீட்டுல நந்த மகாராஜோட கிராமத்துல அவரோட சொந்த பசுக்களே 9 லட்சம்னு பார்த்தோம், 9 லேக். 9 லேக் ஹவுஸுக்கு எவ்வளவு த்ரெட் கயிறு எல்லாம் வச்சிருப்பாங்க. எல்லாம் மூக்கனா கயிறு, இந்த கயிறு, வீட்டுல இருக்கிற கயிறு, தோட்டத்துல இருக்கிற கயிறு எல்லாம் கொண்டு வந்து கட்டினாலும் அதனால நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கயிறு 2 இன்ச் ஷார்ட், 2 இன்ச் ஷார்ட் ஆகும். 2 விரல் கரெக்டா 2 இன்ச்னா இது ஜென்ரலா சொல்லுவோம். யசோதமாய்க்கு புரியவே இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து கட்டுறாங்க கட்டுறாங்க, கட்டிக்கிட்டே இருக்காங்க, இது போய்கிட்டே இருக்கு. ஆனா என்னன்னா சாயங்காலம் தீபாவளி காலையில நடந்த பிரம்ம முகூர்த்தம் டைம்ல இருக்கிற டைம் சாயங்காலம் வரைக்கும் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா நடக்கவும் இல்லை. இது வரைக்கும் கிருஷ்ணர் என்ன பண்றாருன்றத பாக்கலாம் இல்லையா? கிருஷ்ணர் தலை இப்படிதான் வச்சிருக்காரு. நம்ம எல்லாம் பண்ணுவோம் இல்ல, தப்பு பண்ணிட்டா சின்ன பொட்டி, அதே பாஸ்டர்ல தான் அவர் இருக்காரு. இப்போ வந்து சரி ஓகே அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் தோண்டி பார்த்தா அப்போ அம்மாவுக்கு மூச்சு இன்னும் வாங்குது, டென்ஷன்ல ஒரே தண்ணியா கொட்டுறது, என்ன பண்றதுன்னே தெரியாத லெவலுக்கு அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அம்மா. ஏன் அப்படி அப்படின்றச்சே மறுபடியும் அவரோட சங்கல்ப சக்தியை மீறி கிருபா சக்தி வருது. இப்போ உடனே அவர் என்னன்னா அந்த கிருபா சக்தி வந்த உடனே அவர் வந்து அவரோட பாவமும் மாறும். எப்படி என்ன மாறுதுன்னா அவர் உடனே டோட்டலா சரண்டர் ஆயிட்டு கட்டிக்க சொல்லி பர்மிஷன் கொடுக்குறாரு. சோ இந்த 2 இன்ச் அன்றது என்ன அப்படின்றது நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. இப்போ கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பாக்கலாமா? 2 இன்ச்ன்றது 1 இன்ச் வந்து நம்மளோட எண்டிவர், நம்ம செய்யற பிரயத்தனம், ரைட்? நம்மளோட பிரயத்தனம் 1 இன்ச். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட
என்ன கெஸ் பண்ண முடியுமா? பிரயத்தனம் பண்ணி நம்ம அச்சீவ் பண்ண முடியாது கிருஷ்ணரை. கிருஷ்ணரோட கிருபா சக்தி, கருணை, கம்பேஷன், மர்சி, அதுலதான் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால 1 இன்ச்ன்றதா நம்மளால பண்ண முடியும். அதாவது நம்மளோட பிரயத்தனம். அது எந்த லெவலுக்கு பிரயத்தனம்ன்றத நீங்க பாருங்க. இப்போ இங்கிலீஷ்ல வந்து நம்ம கிருஷ்ணர் என்ன சொல்லுவோம்? இன்ஃபனைட் சோல் அப்படின்னு. இன்ஃபனைட்னா விபூதி, விபு, ரைட்? ஃபைனைட் சோல்ன்றது நம்ம எல்லாருமே, இன்க்ளூடிங் யசோதாமை, ரைட்? ஏன்னா ஜீவ தத்துவங்கள் நம்ம எல்லா ஜீவன்களா இருக்கச்சே யசோதாமையும் ஒரு ஃபைனைட் சோல், அதாவது அணு. இந்த அணு ஆத்மா இந்த விபு ஆத்மாவை கட்டணும்னா எதனால முடியுது? ஏன்னா அவங்க பக்தி, பக்தித்துவம் விபுவா இருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம அணுதான் சின்னது, ஏதோ ஒரு உலகத்துல எங்கேயோ நம்மள போய் அந்த ஜூம் பண்ணி பார்த்தாலே நம்ம இல்லாம இருப்போம். அப்படி இருக்கச்சே, அப்படி இருந்தும் நம்ம வந்து கிருஷ்ணரை கட்டி போட முடியுமா அப்படின்னா முடியும். அதுதான் பக்தி பிரதினா அப்படின்ற வார்த்தை. என்னன்னா கிருஷ்ணர் இஸ் பீங் பவுண்ட். எப்படின்னா தி இன்ஃபனைட் பீங் பவுண்ட் பை த ஃபைனைட் அப்படின்னு. எதனாலனா பை த இன்ஃபைனைட் லவ். அவ்வளவு பிரேமை. அந்த பிரேமை எவ்வளவுன்னா அவ்வளோ பிரேமையில விபு அப்படின்ற அந்த ஆத்மா ஆன சுப்ரீம் சோல் ஆன கிருஷ்ணா அவரை அணு ஆத்மாவா இருக்கிற ஃபைனைட் சோலா இருக்கிற யசோதாமாயி கட்டி போட முடிகிறது. எதனாலனா அவங்களோட பிரேமை விபுல இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணரை விட டிவோட்டிஸ் கிரேட். எப்படின்னா டிவோட்டிஸ கட்டி போட்ட முடியல கிருஷ்ணரால, ஆனா டிவோட்டிஸால கிருஷ்ணரை கட்டி போட முடியும். இதுதான் அவரோட கிரேட்னஸ். இது கிரேட்னஸ் இல்ல, ஆக்சுவலா பார்த்தா ஸ்வீட்னஸ். ஏன்னா பவர்ன்றது அவரது கிரேட்னஸா இருக்கலாம், ஆனா அந்த பிரேமைக்கு அந்த பலமும் பலவீனம் ஆகிறது அவரோட ஸ்வீட்னஸ். சோ இந்த கிருஷ்ணரோட பலத்தை பலவீனம் ஆக்கணும்னு நான் சொல்லல, பிரேமையில நம்மளும் கட்டி போடலாம். எப்படி கட்டி போடலாம்? அவங்க போட்ட ட்ரிக் மாதிரி. இந்த தாமோதர் மாசத்துல பம்பர் ஆஃபர். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் 1000 மடங்கு வரும். அப்படியா? இதை விட ஷார்ட் ரூட் இருக்கான்னா இருக்கு. நம்ம செய்யற ஒரு ஜபம் 1000 மாலைக்கு எக்ஸ்ட்ரா மாதிரி. சோ நம்ம நிறைய பண்ணுவோம்ன்றத ஒரு சைட்ல வச்சுட்டு, எது செஞ்சாலும் நம்ம வந்து துளசி அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்குவோம். பெர்மிஷன்ன்றதை விட ரெக்கமெண்டேஷன் வச்சுக்கோ. துளசிமா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியம். அதனால எது செஞ்சாலும் துளசி அம்மா கிட்ட மூலமா போனா 8 மடங்கு பெருகுமா. சோ நம்ம 1000 தாமோதர் மாசத்துல பண்ற ஒரு நம்ம தெய்வீக செயல்களும் 1000 மடங்கு. துளசி அம்மா மூலமா போனா 8 மடங்கு. சோ நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க எப்படின்னு. 8000 மடங்கு நம்மளது மல்டிப்ளை ஆகும். அந்த மல்டிபிளிகேஷனை விடாம ஒவ்வொரு நாளும் தாமோதர் இதுவருக்கு தாமோதர் ஆர்த்தி காட்டலாம். இந்த பிக்சர் இல்லையேனா மொபைல்ல தாமோதர் போட்டாலே வந்துடும். இப்போ பாதத்துக்கு 4 தடவை, ரைட்? அவரோட நாபிக்கு 2 தடவை, முகத்துக்கு 3 தடவை, மொத்த உடம்புக்கும் 7 தடவை. இவ்வளவுதான் சொல்லணும். இது பண்ணோம்னா நம்மளுக்கு நமக்கு வச்சுக்கோங்க நெய் தீபம். இந்த தீபம் காட்டுறது நம்ம ஒண்டி பண்ணணும்னு இல்லை. வீட்டுல இருக்கிறவங்க, வேலைக்காரங்களா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வந்து பண்ண சொல்லுங்க. செய்யற அவங்களுக்கும் புண்ணியம் சேரும். என்ன புண்ணியம்? ஸ்பிரிச்சுவல் புண்ணியம். அண்ட் செய்ய வைக்கிற நம்மளுக்கும் டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கும். எங்க ப்ரொமோஷன் அப்படின்னா நம்ம கோலோகத்துல நம்மளுக்கு தனி சூட் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவாரு. சோ இப்போ அந்த கிருபா சக்தி வேலை செய்யற டைம், பிரம்ம முகூர்த்தத்துல சத்துவகுணம் வேலை செய்யற மாதிரி இப்போ அந்த கிருபா சக்தி செய்யற டைம்னால நம்ம இதை பெஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. என்ன மாதாஜி அந்த 2 இன்ச்சு எப்படி பிடிச்சோம், எப்படி மாட்டுச்சுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லையா? இங்க ராதா ராணி வராங்க. என்னடா அப்படின்னா இப்போ நம்ம பார்த்தோம் வாத்சல்ய பாவத்துல இங்க இருக்கு. இப்போ இதுல ஒரு சின்ன அடிஷனல் ட்விஸ்டும் நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. என்னன்னா கடைசியா கொடுத்தது ராதா ராணி அவங்க தலையில இருக்கிற அந்த சின்ன ரிப்பன். அந்த தவளோடு ரிப்பன் என்னன்னா மாதுரிய பாவத்தை குறிக்கிறது. அந்த மாதுரிய பாவத்துல அந்த சின்ன ரிப்பன்ல கட்டி போட்டுறாங்க கிருஷ்ணரை. சோ இப்போ நினைச்சு பாருங்க, சக்திகள் எல்லாம் பக்தருக்கு ஃபேவரபிள். வாத்சல்ய பாவத்துல இருக்கிறச்சே மாதுரிய பாவத்துல இருந்தும் ரெக்கமெண்டேஷன் வருது. இப்போ டோட்டல் பிளாட் ஆயிட்டாரு கிருஷ்ணர். இப்போ மத்த பாவங்கள் என்ன குறைச்சல்?
இதெல்லாம் பார்த்துக்க இது வரைக்கும் பலராம் எங்க போனாரு, பலராம் என்ன பண்ண போறாரு, அவருக்கு ரோல் இருக்கா இல்ல அவ்வளவுதானா, கயிறா இருக்கதும் பலராமே, அவர் திரும்ப வராரா அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்க்க போறது பலராமும் கிருஷ்ணரும். இந்த கட்டில இருந்து பலராம் விடிக்க வைக்கிறாரா இல்ல கிருஷ்ணரை எப்படியாவது போ அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுறாரா அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. माताजी दामोदर आरती माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। दामोदर आरती माताजी। ஓகே, दामोदर आरती माताजी। தாமோதர் ஆர்த்தி கொஞ்சம் இருங்க, தாரிஷி மேம் கூட வந்துருவாங்கல்ல, அப்ப எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஓகே, இப்போ டைம் என்னாச்சு, இன்னைக்கு தேர்ஸ்டே தானே, நம்ம சைத்தன்யா சரிதாமிர்தா ஒரு 10 minutes. தாரிஷி மேம் வந்துட்டாங்களா? இன்னும் வரல மாதாஜி, அவங்க வரதுக்கு இன்னும் 10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம இது பண்ணிடலாம். மாதாஜி சைதன்ய சமயம் 192 மாதாஜி. 192 யாராவது ஷேர் பண்ண முடியுமா? பண்ணுங்க. பண்ணிட்டேன். பண்ணியாச்சு. ஹரே கிருஷ்ணா. என்ன இன்னைக்கு யாருமே என்ஜாய் பண்ணலையா சக்தி தத்துவத்தை? ரொம்ப என்ஜாய் மாதாஜி நீங்க சூப்பர் சொன்னாதான் நான் அடுத்த சூப்பர் ஆயிடுவேன். சூப்பர் மாதாஜி.